Welcome, Chennai students. I welcome all of you tonight, Chennai Student Tele Coaching Facility for Class 10. I'll be briefing about this teleconference class now. All are requested to follow certain rules while on the teleconference class. First thing is, after I finish my introduction session, the teacher will take a session for 20 minutes and all are requested to listen to it carefully. You can make a note of it or even write down your doubts. Once the teacher is done with it, there are currently 5 will be for the student participants in the conference. Many number of students see to it that 2 or more persons are not asking doubts at a time. In case your doubts are not clarified, you may email us anytime to info@mintbook.com or even send a message to 088-922-95967 so that we can address all your doubts. Request all of you to please inform about this facility to all of your friends so that even they can make use of this opportunity. So all the students, now it's time for Miss to take up the session. Over to you, ma'am. Good evening, students. In the last class, we will done some. We have done in some problems. Now take the page number 307 in probability lesson. Take the page number in 307. That is 12th chapter. Probability 12th chapter. Take the page number 307. Example 11. Example 11. That is, if A is an event of a random experiment such that P of A bar this is equal to 7 is to 12, then find P of A. That is, if A is an event of a random experiment such that P of A is to P of A bar, that is equal to 7 is to 12, then find P of A, find P of A. Okay. Now, solution, given that P of A is to P of A bar, that is 7 is to 12. Now the P of A and P of A bar in a ratio like 7 is to 12 in the ratio. Now we have to find P of A. Okay. So P of A is 7K. Okay, then P of A bar is equal to 12K. 12K. Here K must be greater 0. We know that, already we know one formula, that is P of A plus B of A bar, which is equal to 1. Already we know that. Okay. Here, substitute P of A and B of A bar. Values of P of A and B of A bar. That is 7K plus 12K, which is equal to 1. We have to add in this. That means, that is 7K plus 12K. The answer is 19K, which is equal to 1. Here, K must be keep left hand side, then 19 goes after the equal, that is K is equal to 1 by 19. Okay, so here P of A is equal to 7K, that means 7K is equal to 7 by 19. Okay, so given B of A by B of A bar, that is equal to, that is ratio, so 7 by 12. Here cross B of A by B of A bar is equal to 7, that is, this is the allotted method. Okay, first one is finished. Once again I repeat it. Given that P of A equal to B of A bar, that is 7 is to 12 in the ratio, P of A is 7K and P of A bar is 12K, where K greater 0. We know that, already we know one formula, that is B of A plus B of A bar, that is equal to 1. Do you know that? Okay. Here, P of A is 7K and P of A bar is equal to 12K, equal to 1. We have to add in this, that is 9K is equal to 1. We have to find the values of K. So, K is equal to 1 by 19. Okay, this is the value. Thus, P of A is equal to 17K, which is equal to 7 by 90. Okay? Okay. This, in the exercise 12.1,
already we do some work. I did some work. The take the exercise in 12.1, that is 7th sum. Okay. That is, three coins are tossed simultaneously. Find the probability of getting, that is, at least one head. That is, we have to find at least one head. Here, three coins are tossed. Okay, that is head. What are the sample space? Sample space here, that is head, one, second, head, tail, and third one. See here, take the sample space. S is equal to set of all head, tail, head, tail, and three tails. Okay, these are the sample space. Here, three coins. So, sample space is equal to S. Okay, sample space is S. We have to find first one, at least one head. Okay. So let A be the event of getting at least one head. Okay. What are in this set, how many one heads are being there? That is tail head one and tail rendu head or tail and head tail adu one. Apra tail head tail head and head tail and head. These are the possibilities. That is at least one head. சரி அதாவது இந்த த்ரீ காயின்ஸ் வந்து டாஸ் பண்ணும்போது அதாவது ஒரே ஒரு ஹெட் மட்டும் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? இப்போ இங்க என்ன ஆஃப் ஏ என்ன கிடைக்கும்? ஹவு மெனி அட்லீஸ்ட் ஒன் ஹெட்ஸ் ஆர் பீங் தட் லெட் இஸ் 7. ஸோ என் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு 7. ஸோ ஃபார்முலா பி ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு என் ஆஃப் ஏ பை என் ஆஃப் எஸ். N of A வந்து 7, N of 8, that means sample space வந்து 8. So P of A is equal to 7/8. Similarly, exactly 2 tails கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, அதே மாதிரி 2 tails கண்டுபிடிக்கும். எதுலெல்லாம் 2 tails வருதோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம மார்க் பண்ணிட்டு பார்க்குறோம். அப்படி பார்த்தோம்னா N of B which is equal to 3 கிடைக்கும். அதாவது tail head 1, tail head tail, head tail. These are the possibilities. That is exactly 2 tails கிடைக்கிறதுக்கான possibilities. N of B which is equal to 3. So again, we substitute the formula, that is B of B is equal to N of B by N of S, which is equal to 3/8. Similarly, at least 2 head ka namalu find pananum. Okay, va? You have to try in home, okay? Then, take the page number 308. Okay, take the page number 308, 11th sum. Okay, that is, a box contains 4 green and 5 blue and 3 red balls. Okay, a ball is drawn at random. Find the probability that the selected ball is. That is, நம்ம செலக்ட் பண்ற பால் வந்து எப்படி இருக்கணுமோ ஃபர்ஸ்ட் ரெட் இன் கலர். ஓகேவா? ஸோ நம்பர் ஆஃப் பால்ஸ் எத்தனை பால்ஸ் இருக்கு? 4 கிரீன் பால்ஸ் இருக்கு, 5 ப்ளூ பால்ஸ் இருக்கு, 3 ரெட் பால்ஸ் இருக்கு. இப்போ சாம்பிள் ஸ்பேஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கொடுத்துருக்க நம்பர்ஸ் எல்லாம் வி ஹாவ் டு ஆட். ஓகே, ஸோ 4 கிரீன் பால்ஸ், 5 ப்ளூ பால்ஸ், 3 ரெட் பால்ஸ். ஸோ வி ஹாவ் டு ஆட் இன் தீஸ். That is, the answer is, that means sample space is 12. Sample space is 12. Let A be the event of selecting red color ball. Okay, let A be the event of selecting red color ball. That is, how many red balls are there? That is blue. 3. Okay, so N of A is equal to 3. We have to substitute the formula, that is P of A is equal to N of A by N of S. N of S, okay, va? So N of A is 3, N of S is 12. Substitute, cancel, 1/4. This is the answer. Next, we will say, not green in color. That means without a green color ball. Okay, அதாவது கிரீன் கலர் பால் இல்லாமல் மித்த பால்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணிட்டு ஃபார்முலாவில் சப்ஸ்டிட்யூட் பண்ணிடுங்க.
okay, let B be the event of selecting a green ball. Green ball. That means n of B is equal to 4. Okay, ma. So, 4 by substituting, formula substituting. That is P of B is equal to n of A by n of S. So, 4 by 12. This is the required answer. And therefore, probability is not selecting, that is, sorry, still P of B is equal to 1 by 3. We have to find probability of not selecting a green color ball. Okay, not a green in color. So, B of B bar is equal to 1 minus B. Okay, this is a P of B plus B of B bar is equal to 1. That this formula. Okay, therefore we have to find B of B bar. Okay, so keep 1 minus 1 by 3. We know the values of B of B bar B. So 1 minus 1 by 3. Okay, here P of B bar is equal to 1 minus 1 by 3. P of B bar is equal to 1 minus 1 by 3. So take the LCM of this, that is 1 minus 1 by 3. So the answer is 3 minus 1 by 3. From 3 subtract 1, that is 2 by 3. This is the required probability. That is not a green color ball. Okay. Okay. Then, 11th after 12th sum. That is, 20 cards are numbered from 1 to 20. One card is drawn at a random. What is the probability that the number on cards? First one, a multiple of 4. A multiple of 4. Multiple of 4. Here the sample space, that is take 1 to 20 in the sub bracket, that is 1, 2, 3 up to 20. So sample space is equal to 20. Take A be an event of drawing a card which is a multiple of 4. What is the number? What are the numbers in the bracket multiplied by 4? Multiple of 4. That is 4, 8, 12, 16, and 20. There are 5 numbers in the bracket, that is, which is the multiple of 4. So, n of A is equal to 5. That is, 1 to 20 were numbers. Here, we have multiple of 4 numbers. We have a probability. So, A be the event of drawing a card, which is multiple of 4. So, A is equal to, set of all, 4, 8, up to, etc., 20. Okay, so n of A is 5. So, next one pathinga not a multiple of 6, adavadhu 6 oda multiples ah illada numbers la enna nradha ketirukanga. Okay va, so appo enna pandrom appadina first vandu 6 oda multiples ah eduthukrom. First b is equal to 6 12 18 appindra 6 oda multiples ah eduthittu adula enna number irukna 6 12 18. Okay va, so 3 numbers, so n of b is equal to 3 nu kadaikum. So b of b is equal to n of b by n of s. Okay, for 3 by 20. Now we have to find not a multiple of 6 and find one. Okay, so enna pandrom appadina P of B bar oda value namu vandu kandupidikkanum. So 1 minus B abindra formula la enna pandrom, namu kandupidichu value va substitute pandrom. Okay, B of B bar vandu left hand side vechittu 1 minus B bar, 1 minus B of B irukleya adhula kondu B of B oda value va substitute pandrom. That is B of B bar is equal to 1 minus 3 by 20 kadaikum. Okay, va? Ipo 1 minus 3 by 20 irukku laya, idhukku nama enna pandrona LCM edukrom. That is 20 minus 3 by 20. Okay. 20 minus 3 by 20, which is equal to 17 by 20. This is the required equation. Okay. Similarly, you have to do in some problems. If you have any doubt, next class you will ask. Okay. Then now I will go to the second exercise, that means 12.2. Okay, 12.2. In this, 13 examples, I don't see the page number.
that is, a die is drawn thrice, find the probability that that at least one of the two throws comes up with the number 5. This is the question. That is, a die is thrown twice, find the probability that at least one of the two throws comes up with the number 5. Okay? இது வந்து என்ன பண்ணணும்னா, அதாவது 12.2 இருக்கு இல்லையா, அதுக்குரிய எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. க்வெஸ்சன்ஸ் வந்து, a die is thrown twice, find the probability that at least one of the two thrones comes up with the numbers. ஓகே, இதை வந்து என்ன பண்ணணும்னா, அடிஷன் தியரத்தை வச்சு யூஸ் பண்ணணும். தட் இஸ், நவ் ஐ ரீட் சம் ரிசல்ட், ப்ளீஸ் நோட் இட். தட் இஸ், ஏ அண்ட் பி ஆர் மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ் ஈவன், then P of A union B, this is equal to, அதாவது A and B அப்படின்றது ரெண்டும் வந்து மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ் ஈவெண்ட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா, பி ஆஃப் ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கணும்னா அதை எப்படி போடணும்னா, பி ஆஃப் ஏ பிளஸ் பி ஆஃப் பி, அதாவது ஏ அண்ட் பி அப்படின்ற ரெண்டு ஈவெண்ட்ஸ் வந்து மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ் ஈவெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா, பி ஆஃப் ஏ யூனியன் பி வித் இஸ் ஈக்குவல் டு பி ஆஃப் ஏ பிளஸ் பி ஆஃப் பின்னு மார்க் பண்ணலாம். ஓகேவா, இந்த ஏ அண்ட் பி ரெண்டுமே வந்து எனி ஈவெண்ட்ஸ், இது டூ ஈவெண்ட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா, பி ஆஃப் ஏ யூனியன் பி விச் இஸ் ஈக்குவல் டு பி ஆஃப் ஏ பிளஸ் பி ஆஃப் பி மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி, திஸ் இஸ் அ அனதர் ரிசல்ட். ஓகே, அண்ட் தேர்ட் ஒன், பி ஆஃப் ஏ யூனியன் பி யூனியன் சி இட் இஸ் ஈக்குவல் டு பி ஆஃப் ஏ பிளஸ் பி ஆஃப் பி பிளஸ் பி ஆஃப் சி மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் சி மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் சி பிளஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி இன்டர்செக்ஷன் சி, திஸ் இஸ் அனதர் ரிசல்ட். தென் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி பார் இட் இஸ் ஈக்குவல் டு பி ஆஃப் ஏ மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி, திஸ் இஸ் அனதர் ரிசல்ட். அண்ட் தென் பி ஆஃப் ஏ பார் இன்டர்செக்ஷன் பி இட் இஸ் ஈக்குவல் டு பி ஆஃப் பி மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி, திஸ் இஸ் அனதர் ரிசல்ட். ஓகே, நவ் சீ தர் எக்ஸாம்பிள். தட் இஸ் questions already read. Okay, the answer, in a rolling tie twice, okay, ஒரு டை வந்து டூ டைம்ஸ் வந்து ரோல் பண்ணுறோம், த சாம்பிள் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னா, ஆல்ரெடி ஐ செட் தட் இஸ், அதாவது சிங்கிள் டைனா சாம்பிள் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6. ஓகேவா, டபுள் டைஸ் அப்படின்னா, அதாவது ரெண்டு டைஸாக இருந்துச்சு அப்படின்னா சாம்பிள் ஸ்பேஸ் வந்து 36. அதே சிமிலர்லி அந்த த்ரீ டைஸாக இருந்துச்சு அப்படின்னா அதோட சாம்பிள் ஸ்பேஸ் வந்து எப்படி இருக்குன்னா 6 × 6 × 6, தட் இஸ் 216. ஓகே, ஹியர் டூ ஏ டை, அதாவது ஒரே டை வந்து ரெண்டு தடவை த்ரோன் பண்ணுறாங்க, சாரி, ஆமாம், ஏ டை இஸ் த்ரோன் ட்வைஸ், ரெண்டு தடவை டைஸை வந்து த்ரோன் பண்ணுறாங்க. ஸோ தட் ஏ பி த ஈவெண்ட் ஆஃப் கெட்டிங் 5 இன் த ஃபர்ஸ்ட் த்ரோ, அதாவது ஃபர்ஸ்ட் த்ரோவில் பண்ணும்போது அந்த டைஸோட ஃபர்ஸ்ட் டைஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் டைஸில் 5 கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு டைஸை வந்து த்ரோ ஃபர்ஸ்ட் டைம்ஸ் வந்து த்ரோ பண்ணும்போது நம்பர் 5 கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் ஆஃப் த பாசிபிலிட்டிஸ் தட் இஸ் 5, 1, 5, 2, 5, 3, 5, 4, 5, 5 and 5, 6. திஸ் ஆர் த பாசிபிலிட்டிஸ். ஓகே, ஸோ ஹவு மெனி நம்பர்ஸ் ஆர் தட் தட் இஸ் 1, 5, 2, 2, 5, 3, 3, 5, 4, 4, 5, 5, 5, 6. தேர் ஆர் 6 பாசிபிலிட்டிஸ். ஓகே, ஓகே, ஸோ என் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு 6. ஸோ பி ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு என் ஆஃப் ஏ பை என் ஆஃப் ஏ, ஸோ 6/36. ஓகே, தென் லெட் பி பி த ஈவெண்ட் ஆஃப் கெட்டிங் 5. இந்த ஃபர்ஸ்ட் த்ரோவில் பார்த்தோம், அதே மாதிரி செகண்ட் த்ரோவில் பார்க்கணும். ஸோ இப்போ பி இஸ் ஈக்குவல் டு 1, 5, அதே மாதிரி 2, 5. அதாவது ஃபர்ஸ்ட் த்ரோவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைஸில் வந்து 5, 5 இருக்கணும், அதே மாதிரி செகண்ட் த்ரோவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைஸில் வந்து 5, 5 இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் என்னன்றதை கேட்டுக்கோங்க. ஸோ அதுலேயும் இந்த சேம் என் ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு 6 தான் கிடைக்கும். ஸோ பி ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு 6/36. ஓகேவா, ஹியர் ஏ அண்ட் பி ஆர் நாட் அ மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ் ஈவெண்ட், தட் மீன்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஈவெண்ட்ஸ் கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏ இன்டர்செக்ஷன் பி கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டுலேயுமே என்ன, இன்டர்செக்ஷன் மீன் காமன். ஓகே, அப்போ என் ஆஃப் ஏலேயும் சரி என் ஆஃப் பியிலையும் சரி, சாரி பி ஆஃப் ஏலையும் சரி பி ஆஃப் பியிலையும் சரி, ரெண்டுலேயுமே காமனாக இருக்கக்கூடியது வந்து தான் அங்கே போடுறது. பிகாஸ் ஏ அண்ட் பி ஆர் நாட் மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ் ஈவெண்ட்,
ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி இப்போ ரெண்டுலேயுமே காமன் எழுதக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இது ரெண்டுமே வந்து ரெண்டுலேயும் காமனாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறோம் ஏ இன்டர்செக்ஷன் பி வந்து வி ஹவ் டு டேக் 5.5 வந்து செட் ப்ராக்கெட். ஓகே ஸோ தஃபோர் என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு 1 அண்ட் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி. ஓகே ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி ஈக்குவல் டு 1 அண்ட் ஸோ தட் இஸ் என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு 1 இருந்துச்சு அப்படின்னா பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு 1/36. ஓகேவா ஹியர் வி ஹாவ் டு யூஸ் பை அடிஷன் தியரம். ஓகே வாட் இஸ் த அடிஷன் தியரம் தட் இஸ் பி ஆஃப் ஏ யூனியன் பி இஸ் ஈக்குவல் டு பி ஆஃப் ஏ பிளஸ் பி ஆஃப் பி மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி. ஓகே ஆல்ரெடி வி ஃபைண்ட் பி ஆஃப் ஏ. ஓகே வாட் இஸ் த வேல்யூஸ் ஆஃப் பி ஆஃப் ஏ தட் இஸ் 6/36. So substitute here P of A is equal to 6/36 and values of P of B is equal to 6/36 and P of A intersection B equal to 1/36. Substitute the values of here that is in the formula that is P of A union B equal to P of A plus B of B minus B of A intersection B and the formula la substitute panita take the LCM of this. Okay that is first one denominator la 36 irukiradnal அது ரெண்டையும் அப்படி ஆட் பண்ணிவிட்டு சேம் நம்பர் டினாமினேட்டர் போட்டுருக்கீங்க மேலே இருக்க 6+6 வி ஹவ் டு ஆட் தட் இஸ் 12. ஓகே தட் இஸ் 12/36 கிடைக்கும். ஓகே இதுல இருந்து என்ன பண்ணுறீங்க 1-36 சப் பண்ணும்போது டேக் த எல்சிஎம் தட் இஸ் 12 டினாமினேட்டர் சேமாக தானே இருக்குது. ஸோ 36 அப்படியே வச்சுட்டு 12 ஒன்றா சப் பண்ணி போட்டுருவீங்க. ஸோ 11/36 ஆன்சர். ஒன்ஸ் அகைன் ரிப்பீட் அதாவது ஒரு டையை வந்து ரெண்டு டைம்ஸ் வந்து க்ளோன் பண்ணுறாங்க அப்படி பண்ணும்போது அட்லீஸ்ட் 1 of the 2 க்ளோன்ஸ் கம்ஸ் வித் த நம்பர்ஸ் 5 சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டைம்ஸ்லையும் சரி செகண்ட் டைம்ஸ்லையும் சரி 5 வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னன்றதை கேட்டிருக்காங்க. இதை வந்து என்ன பண்ணுறோம்னா அடிஷன் தியரத்தை வச்சு நம்ம சேம். ஓகேவா ஸோ சாம்பிள் சைஸ் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா 2 டைம்ஸ் அப்படின்றதுனால என் ஆஃப் எஸ் இஸ் ஈக்குவல் டு 36. ஓகேவா ஏன்றது வந்து ஈவெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் தேர் ஆர் கரண்ட்லி 5 அதர் பார்ட்டிசிபென்ட்ஸ் இன் தி கான்ஃபரன்ஸ் ஏன்னு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். Therefore, A is equal to என்னெல்லாம் நம்பர்ஸ் இருக்கும் மார்க் பண்ணிக்கிறீங்க. ஸோ என் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு 6 இருந்துச்சுன்னா பி ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு 6/36 கிடைக்கும். ஓகேவா தென் பி ஆஃப் பி கண்டுபிடிக்கிறோம் அதே மாதிரி 6/36 கண்டுபிடிக்குது. ஸோ இங்கே வந்து ஹியர் ஏ அண்ட் பி ஆர் நாட் மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ். ஓகே ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு ரெண்டுலேயுமே காமன் இருக்குது 5.5 வந்து எடுத்துக்கிறீங்க. ஸோ என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு 1 இருக்கு அண்ட் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு 1/36 கிடைக்கும். ஸோ அடிஷன் தியரத்தில் சப்ஸ்டிட் பண்ணிட்டு அடிஷன் தியரத்தை மார்க் பண்ணிவிட்டு இந்த வேல்யூஸ் எடுத்து சப்ஸ்டிட் பண்ணுறீங்க. சப்ஸ்டிட் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் இஸ் 11/36 கிடச்சி. ஓகேவா தென் 17th எக்ஸாம்பிள் தட் இஸ் 17th எக்ஸாம்பிள் த கார்டு இஸ் ட்ரான் ஃப்ரம் டெக் ஆஃப் கார்ட்ஸ் find the probability of getting a king or a heart or a red card. This is the question. So first A and C. These are events of getting a king, heart and a red card. Okay, well, first n of s, that means sample space. Sorry, sample space s is equal to 52 cards. So n of s is equal to 52 and n of a. How many king card in 52 cards? That is 4 already, we know that. Okay, so n of b also we know that is 13. N of c is equal to, that is c means red card. How many red cards are there? That is 26. Okay, so n of s is equal to 52 and n of a is equal to 4 and n of b is equal to 30 and n of c is equal to 26. These are the given. So n of intersection b is equal to 1. And n of b intersection b is equal to 30 and n intersection b intersection equal to okay but now how to find p of n of a by 2 this 452 4 means king card. Okay so 4/52 then p of b. Okay p of b means heart. So heart is 13/52 and P of C is equal to 26/52.
Okay. Similarly, P of A intersection B is equal to 1 by 52 and D of B intersection C is equal to 13 by 52. And P of C intersection A is equal to 2 by 52. Okay. And P of A intersection B intersection C is equal to 1 by 52. Substitute all the values in addition theorem. That is B of A union B union C. This is the addition theorem. So substitute all the values in this formula. That is P of A plus B of B plus B of C minus B of A intersection B minus B of A intersection C minus B of C intersection A plus B of A intersection B intersection C. Okay. Substitute பண்ணிட்டு அதாவது இந்த வேல்யூஸ் எல்லாமே வந்து நம்ம டேப்லெட் கலர் இருக்குல்லையே அதை வச்சு பார்த்தீங்கனாவே நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அந்த வேல்யூஸ் எல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அடிஷன் தியரம் தெரியும் இல்லையா, அதாவது மூணு ஈவெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குரிய அடிஷன் தியரத்துக்குரிய ஃபார்முலா பார்த்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அதுக்குரிய எல்லா வேல்யூஸும் எடுத்து அந்த ஃபார்முலாலாம் சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. சப்ஸ்டியூட் பண்ணிட்டு எல்லாமே டினாமினேட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேமாக தான் இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணணும்னா அடிஷன் சப்ராக்ஷன் இது ரெண்டு தான் வேலை. ஓகேவா? ஸோ ப்ளஸ் நம்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, மைனஸ் நம்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் நம்பர்லேருந்து மைனஸ் நம்பரை சப் பண்ணிவிட்டு ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓகே. தென் நெக்ஸ்ட் ஒன், டேக் த எக்ஸசைஸ் இன் 12.2. தட் இஸ் ஃபோர்த் எக்ஸசைஸ். தட் இஸ் எக்ஸசைஸ் 12.2 ஃபோர்த் எக்ஸசைஸ். தட் இஸ் இஃப் அ டை இஸ் ரோல் சைஸ். சிமிலர்லி ஒரு டைஸ் வந்து டூ டைம்ஸ் வந்து ரோல் பண்ணுறாங்க. ஃபைன் த ப்ராபபிலிட்டி ஆஃப் கெட்டிங் அண்ட் ஈவன் நம்பர். ஓகே, ஈவன் நம்பர் இன் த ஃபர்ஸ்ட் டைம் ஆர் டோட்டல் ஆஃப் 8. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ரோல் பண்ணும்போது ஈவன் நம்பர் கிடைக்கணும், அதே மாதிரி அதோட டோட்டல்ஸ் வந்து என்னவாக இருக்கணும்னா 8 இருக்கணும். திஸ் இஸ் அ ப்ராபபிலிட்டிஸ். சிமிலர்லி இந்த சேம் திங். ஓகே, ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம், சாம்பிள் ஸ்பேஸ் எடுத்துக்கிறோம். அதாவது ஏன்றது வந்து ஃபஸ்ட் ஈவெண்ட்டுக்குரிய லெட்டர்ஸ் எடுத்துக்கிறோம், அது டி வந்து செகண்ட் ஈவெண்ட், அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் 8 அப்படின்றத ஈவெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். ஏ போட்டிங்கன்னா அதாவது ஃபஸ்ட்டு டைஸ், அதாவது ஃபஸ்ட் டைம் அந்த டைஸை வந்து ரோல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்பர் டைஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஈவன் நம்பர் கிடைக்கக்கூடியதுக்குரிய ப்ராபபிலிட்டி என்னன்னு கேட்டுருக்காங்க. ஸோ 2,1 எடுத்துக்கலாம். 2,1 அதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 2. ஓகேவா? ஸோ 2,1. சிமிலர்லி 2,2, 2,3, 2,4 அண்ட் தென் 4,1 எடுத்துக்கலாம். 4,2, 4,3 ஏன்னா ஃபர்ஸ்ட் டைஸில் வந்து எல்லாமே 4,4 இருக்கு, அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி 6 எடுத்துக்கலாம். 6,1, 6,2, 6,3 தீஸ் ஆர் ஆல் த ஈவன் நம்பர்ஸ். ஸோ ஹவு மெனி நம்பர்ஸ் ஆர் தட் இஸ் என் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு 18. ஸோ பி ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு 18/36. தென் பி ஆஃப் ஏ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இதே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்கன்னா செகண்ட் ஒன் வந்து டோட்டல் ஆஃப் 8, அதாவது ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணும்போது 8 கிடைக்கும், அதுக்குரிய பாசிபிலிட்டிஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது? தட் இஸ் 2,6 ஒன்று இருக்குது, 6,2 ஒன்று இருக்குது, 3,5, 5,3, 4,5. இந்த இதெல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்னா ரெண்டு டைஸுக்குரிய நம்பர்ஸையும் ஆட் பண்ணி பார்த்தோம்னா 8 கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் பாசிபிலிட்டிஸாக எடுத்துக்கும். ஓகே, ஸோ என் ஆஃப் பி வந்து எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 நம்பர்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ பி ஆஃப் பி சொல்றது சிமிலர்லி சப்ஸ்டிட்யூட் த ஃபார்முலா அண்ட் தட் இஸ் 5/36 கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி விச் இஸ் ஈக்குவல் டு, இப்போ ரெண்டுலேயும் நம்ம இன்டர்செக்ஷன் பார்க்கணும் இல்லையா. ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் இருக்குது, ரெண்டு அதாவது ரெண்டு ஏலேயும் சரி பியிலையும் சரி எதெல்லாம் காமனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,6 இருக்குது, 6,2 இருக்குது, 4,4 இருக்குது. இதெல்லாம் தான் வந்து ஏ இன்டர்செக்ஷன் பி. ஓகேவா? இப்போ ஏ இன்டர்செக்ஷன் பி வந்து 3 இருந்துச்சு அப்படின்னா என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி வந்து என்னவாக இருக்கும், 3. ஓகேவா? ஓகே, தென் பி ஆஃப் ஏ என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் நெக்ஸ்ட்டு? பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி கண்டுபிடிக்கணும். பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷனுக்குரிய ஃபார்முலா வந்து என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பை என் ஆஃப் எஸ். ஓகேவா? என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி வந்து 3 ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ என் ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு 3 அண்ட் என் ஆஃப் எஸ் இஸ் ஈக்குவல் டு 36. ஓகே, கேன்சல் பண்ணிட்டோம்னா 1/112. ஓகே, ஸோ வி ஹாவ் டு நவ் வி ஹாவ் டு ஃபைண்ட் பி ஆஃப் ஏ யூனியன் பி. தட் இஸ் யூசிங் த அடிஷன் தியரம். தட் இஸ் பி ஆஃப் ஏ பிளஸ் பி ஆஃப் பி மைனஸ் பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் சி. சப்ஸ்டியூட் ஆல் திஸ் வேல்யூஸ் இன் திஸ் ஃபார்முலா. ஸோ பி ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு 18/36 பிளஸ் 5/36
minus P of A intersection B. P of A intersection B வந்து 3 by 36. So, substitute பண்ணிட்டு, ரெண்டு add பண்ணிருங்க. That is 18 plus 36 ஐயும் plus 5 by 36. ரெண்டு add பண்ணிருங்க, 23 by 36 கடைக்கும். இதில் வந்து என்ன பண்ணுங்க, minus 3 by 36 சப்பண்டுமா, 20 by 36 கடைக்கும். So, 20 by 36 cancel பண்ணிட்டும் 5 by 19 கடைக்கும். Okay, va? Once again, repeat பண்ணிருங்க. அது, n of s, இதோடு sample space எழுதுனுடைய first. So, n of s is equal to 36. Okay, 36. First, என்ன find பண்ண சொல்லிருக்காங்கன்னா, even number. So, let A be the event of getting an even number in the first die. Okay, first die ல even number குறியா, even number குறியா. Okay, then A is equal to, என்ன எடுத்துக்கலாம், என்னலாம் even, அல்லது, first die ல even number வரமாரி. That is 2,1. 2,2, 2,3, 2,4, 2,5, 2,6. Then 4,1, 4,2, 4,3, 4,5, 4,6 and 6,1, 6,2, 6,6. These are all taken in a set bracket. Okay, let A is equal to set of all these numbers. Okay, so n of A is 18. N of A is equal to 18. Therefore, P of A is equal to N of A by N of S. That is 18 by 36. Okay. First, second one, let B be an event of getting total number of 8. That is total of 8. 8 numbers were required. 8 were, number 8 were required possibilities. Okay. Then P is equal to, in the number la varu, P is equal to set of all 2,6, 6,2, 3,5, 5,3, 4,4. Okay. So n of b is equal to 5 numbers. Okay. N of b is equal to 5. So p of b is equal to n of b by n of s. N of b would value 5 and n of n of b would value 5 and n of s would value 36. So p of b is equal to 5 by 36 in Gadachi. Also A intersection B. A intersection B find Bananulaya. So A intersection B means rendu common arkuri. That is A and B will be common number. That is 2,6, 6,2, 4,4. So n of the 4, n of A intersection B is equal to 3. Okay. Now we have to find P of A intersection B. This is equal to P of A intersection B would a formula of n of A intersection B divided by n of S. Okay. N of A intersection B would a value is 3. It means only 3. So n of S is 3. பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன கண்டுபிடிக்கணும்னா P of A யூனியன் B கண்டுபிடிக்கணும். ஸோ A யூனியன் B குரிய அடிஷன் தியரம் வந்து P of A plus B of B minus B of A intersection B. ஸோ B of A ஓட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்க plus B of B ஓட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்க minus B of A intersection B. தட் இஸ் minus 3 by 36. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி சப் பண்ணிட்டோம்னா 5 by 9. திஸ் இஸ் த ஆன்சர். ஓகே. தென் ma'am, sorry to interrupt. Since we are running out of time, do you think it's a good idea to let the students ask any questions if they have now? And maybe you can continue this topic in the next class. Okay, sir. Okay, sir. Okay. Okay, next thank class you, I will. Sorry. Sir, students will students last class students ask take the ma'am. We take the lessons that means menstruation. So, okay. So next class I will teach menstruation, sir. Yeah, sounds good, ma'am. Okay. So students, for this class, do you have any questions on probability? You can ask ma'am now, or you can even give your feedback to ma'am. Students, any questions for ma'am? Yeah. Satish, Priyanka. Can you hear my voice? Hello? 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 Hello, ma'am. Ah, tell me, pa. ஹலோ ஹலோ ஹலோ
Hello. Yeah, we can hear you. Can you ask your question? Hello. Hello. Yeah, tell me. Hello. Can you hear me right? இல்ல எக்ஸசைஸ் 12.1ல ஆமாப்பா சொல்லுங்க. 11th சம்மு 12th சம்மு இருக்கிற ரெட் இன் கலர் மல்டிப்ளை ஆஃப் 4 எல்லாம் புரிஞ்சது. ஆனா நாட் கிரீன் இன் கலர் நாட் ஏ மல்டிப்ளை ஆஃப் 6 அதெல்லாம் புரியல. ஆமா ஆமா அது புரியலையா? நாட்ன்றது புரியல எனக்கு. அதாவது கிரீன் கலர் இல்லாம green color na we have to select only green color. Okay, here the question is not in green in color. So first enna pannanona b kandupidichukonga. We know one result b of b plus b of b bar is equal to 1 or result already theriyum illaya. And adhaadu nama b of b kandupidichukom. As usual b of b oda values find out pannite. Okay va b of b kandupidichunga. As usual b of b kandupidichittu enna pandringa na அந்த பி ஆஃப் பி வர அதாவது பி ஆஃப் பி பிளஸ் பி ஆஃப் பி பார் இஸ் ஈக்குவல் டு 1 அப்படிங்கற அந்த ரிசல்ட்ல வந்து பி ஆஃப் பி ஓட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்க. அதாவது பாக்குறீங்களா புக்க பாக்குறீங்களா? அந்த எக்சர்சைஸ்ல பாருங்க. அதாவது பி ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு n ஆஃப் a பை n ஆஃப் s கண்டுபிடிச்சிருங்க ஃபர்ஸ்ட். ஓகேவா? நம்ம என்ன பண்ணனும்னா not selecting green in color. அதனால பி ஆஃப் பி பார் இஸ் ஈக்குவல் டு அந்த ரிசல்ட் வந்து இங்க சப்ஸ்டிட் பண்றோம். அந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா பி ஆஃப் அந்த இதை வச்சுட்டு இந்த 1 வந்து அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு பி ஆஃப் பி 1 வேல்யூஸ் கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா? பி ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு 1/3 கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா? அந்த வேல்யூஸை இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்க. தட் இஸ் பி ஆஃப் பி பார் இஸ் ஈக்குவல் டு 1 மைனஸ் பி ஆஃப் பி. அந்த பி ஆஃப் பிக்கு பதிலாக 1/3 சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஓகேவா? தட் இஸ் அதாவது என்னன்னா பி அப்படின்னா நம்ம என்ன இது எடுத்துக்கோமோ அந்த இது. அதாவது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்களா ரெட் இன் கலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு பி ஆஃப் ஏ அப்படியே வச்சுக்குவோம். ஓகேவா? இப்போ நாட் ரெட் இன் கலர்னா பார். ஓகேவா? இது அப்போ நாட் அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பாரோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ பி ஆஃப் பி பார் வச்சுட்டு பி ஆஃப் பி பார் விச் இஸ் ஈக்குவல் டு 1 மைனஸ் பி ஆஃப் பி. B of B ஓட வேல்யூவை சப்ஸ்டிட் பண்ணிடுங்க. சப்ஸ்டிட் பண்ணிட்டு டேக் த எல்சிஎம் ஆஃப் 1 - 1/3. எல்சிஎம் எடுக்கிறீங்க ரெண்டுக்கும். 1 - 1/3 எல்சிஎம் எடுங்க. எடுத்துட்டீங்கன்னா 3 - 1/3 கிடைக்கும் இல்லையா? ஸோ 3லேருந்து 1 சப் பண்ணிட்டீங்கன்னா 2/3 கிடைக்கும். ஒன்று ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. தட் அதாவது என்னன்னா கிரீன் இன் கலர்னா வி ஹவ் டு ஃபைண்ட் பி ஆஃப் பி. ஓகேவா? ஹியர் நாட் கிரீன் இன் கலர் ஸோ வி ஹவ் டு ஃபைண்ட் பி ஆஃப் பி பார். ஓகே, ஸோ அந்த ரிசல்ட்டை வச்சுட்டு அப்படியே இந்த ஃபார்முலா வச்சு அந்த பி ஆஃப் பியோட கண்டுபிடிச்சிருக்க வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி எல்சிஎம் எடுத்தீங்கன்னா ஆன்சர் ஓகே புரிஞ்சுது. ஓகே, நீங்கள் தானே இப்போ லாஸ்ட் கிளாஸ் மென்சுரேஷன் கேட்டீங்க? நான் தான் கேட்டேன். உங்கள் நேம்ப்பா? சதீஷ்குமார். ஓகே, இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த சேம் ரிசல்ட் வச்சு தான் ப்ராப்ளிட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு சரியா? ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், வீட்டில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ப்ராபிலிட்டிஸ் ப்ராபிலிட்டியை பொறுத்தவரை க்வெஸ்சன்ஸ் எல்லாமே சிம்பிள் தான். ஓகேவா? எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டவுட்னா மார்க் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸில் கேளுங்க. அதர்வைஸ் நெக்ஸ்ட் கிளாஸ் ஐ வில் டீச் மென்சுரேஷன். ஓகே, ஓகேப்பா. வேறு எதாவது டவுட் இருக்காப்பா? இல்லை இல்லை, இது ஒன்று தான் அது கிளியர் பண்ணிட்டீங்க. ஓகே, அதாவது கிரீன் கலர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம பி ஆஃப் பி கண்டுபிடிக்கணும். நாட் கிரீன் கலர் அப்படின்னு கொடுத்துருக்கனால நம்ம பி ஆஃப் பார் பி ஆஃப் பி பார் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த ரிசல்ட் இருக்கு இல்லையா பி ஆஃப் பி பிளஸ் பி ஆஃப் பி பார் இஸ் ஈக்குவல் டு 1 அப்படின்ற ரிசல்ட்டில் வந்து அந்த அந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்க வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி எல்சிஎம் எடுத்து ஆன்சர் கொண்டு வரோம். அவ்வளோ. ஓகேப்பா. Okay, thanks a lot, ma'am. Thanks a lot, students. Okay, thank you. Thank you.